GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. தொண்டை வலி இருக்கும், இருமல் இருக்கும், மண்டை வலி அப்படி பொழந்துட்டு போகும், அப்புறமா மூச்சு திணற ஆரம்பிக்கும். சுலபமாக பரவக்கூடியது ஒன்று, நாம் இருமதுலேருந்து வெளியாகிற அந்த வைரஸ் மற்றவங்ககிட்ட அப்படியே பறந்து போய் அவங்கக்கிட்ட பரவும். இந்த கர்ச்சீஃப்ன்றது ரொம்ப ஆபத்து. ஏன்னா ஒரு நாளைக்கு எப்படி 30 கர்ச்சீஃபாக நீங்கள் வச்சுட்டு இருக்க போகிறீங்க, அந்த ஒரு கர்ச்சீஃபே 30 நாளைக்கு வச்சுப்பீங்க. ஏன்னா அது இன்னும் அழுக்காகலன்ட்டு இந்த கர்ச்சீஃப் எடுத்து அப்படின்னா அழகாக அந்த இடத்துல போய் வைரஸ் உட்காருது. அதே மாதிரி 2 கை வைக்கும்போது இன்னும் கேட்கவே வேணாம், ஒரு கைக்கு மேலே 2 கையிலையும் அந்த வைரஸை நீங்கள் ஈஸியாக பரப்புறீங்க. காலில் புண்ணோ வெடிப்போ இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்டாக்ட் ஸ்கின் அதை நீடில் மாதிரி பங்க்சர் பண்ணிட்டு உள்ளே போயிடும். ரத்தத்தில் கலந்து பின்னாடி லிவர், பிரெயின், ஐஸு இந்த மாதிரி முக்கியமான உறுப்புகளை பாதித்து உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையும் கொண்டு போயிடும். ரொம்ப நேரம் நமக்கு டைம் கொடுக்கும் காப்பாற்றிக்கிறதுக்கு. அதையும் மீறி வரும்போது தான் இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ், அது H1N1, அதுக்கும் ஃபீவர் இருக்கும், தொண்டை வலி இருக்கும், இருமல் இருக்கும், மண்டை வலி அப்படி பொழந்துட்டு போகும், அப்புறமா மூச்சு திணற ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான ஒரு ஃபீவர் அது H1N1 இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ். இதில் சுலபமாக பரவக்கூடியது ஒன்று, நாம் இருமதுலேருந்து வெளியாகிற அந்த வைரஸ் மற்றவங்ககிட்ட அப்படியே பறந்து போய் அவங்கக்கிட்ட பரவும். ரெண்டாவது, நம்முடைய கைகள். இந்த கைகளை ரொம்ப சுத்தமாக அடிக்கடி கழுவி இல்லைன்னா இந்த சானிடைசர் வச்சு சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக நாம் பரவுவதை தடுக்கலாம். மூன்றாவது, பாதுகாப்பாக இருமுவது எப்படி, வாட் இஸ் தி சேஃப் மெத்தட் ஆஃப் காஃபிங் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கமாக சொல்கிறேன். இப்போ என்னை கவனிங்க. இப்போ எனக்கு ஒரு இருமல் வருது, எப்படிங்க பெஸ்ட் வே ஆஃப் இருமுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்கெல்லாம் எப்படி பண்ணாங்கன்றதை முதல்ல சொல்கிறேன், அதில் நீங்களும் அடக்கமாகலாம். முதலாவது, நான் நல்லா கையை இப்படி வச்சுட்டு அப்படி இருமுவங்க டாக்டர் அப்படின்வாங்க. இன்னொருத்தர், ஐயா நீங்கள் எப்படி இருவீங்க, நான் ஒரு கை இல்லை டாக்டர் 2 கையை மூடிட்டு அப்படின்னு இருமுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னா, என் கையில் எப்பவும் கர்ச்சீஃப் பாக்கெட்லேயே இருக்கும் டாக்டர், அதை எடுத்து இப்படி வச்சு அப்படி உரிமிட்டு அப்படி நல்லா தொடச்சிட்டு அப்படி மடித்து திருப்பி உள்ளே வச்சுப்பேன் டாக்டர் இப்படி சொல்லுவாங்க. இந்த மூணுமே ஆபத்தான இருமல் முறை என்பதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா சாதாரணமாக இருமும் போதே அந்த கிருமி அவ்வளோ தூரம் போய் பரவுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரம்பெட் பண்ணிக்கிறோம், அவங்களோட பெலாசி போகிற வேகத்தை அதிகம் பண்ணிடுறோம். இப்படி வச்சு பண்ணும்போது ஒன்று வரும்போது இன்னும் அதிகமாகுது. அப்புறம் அந்த போகிற வேலையில் அந்த வைரஸ் கிருமி கையில் ஒட்டிக்குது. அப்போ பார்த்து ஒரு குழந்தை ஓடி வரும், அந்த குழந்தைய நம்ம தட்டி கொடுப்போம், கட்டி தழுவுவோம், ஹேண்ட் ஷேக் பண்ணுவோம். அதனால் கை குலுக்குவதை கொஞ்சம் தவறுங்க. நம்ம பாரம்பரியமாய் வணக்கம் பண்ணுறதை பழக்கப்படுத்தி கொள்ளுங்க. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வணக்கம் பண்ணுங்க, 2 கரங்களையும் கூப்பி வணக்கம் பண்ணுங்க, கை குலுக்குவதை தவறுங்க. பாதுகாப்பான இருமல் முறையை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதை நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த கர்ச்சீஃப்ன்றது ரொம்ப ஆபத்து. ஏன்னா ஒரு நாளைக்கு எப்படி 30 கர்ச்சீஃபாக நீங்கள் வச்சுட்டு இருக்க போகிறீங்க, அந்த ஒரு கர்ச்சீஃபே 30 நாளைக்கு வச்சுப்பீங்க. ஏன்னா அது இன்னும் அழுக்காகலன்ட்டு இதான் நடக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த கர்ச்சீஃப் எடுத்து இப்படி பண்ணும்போது அப்படின்னா அழகாக அந்த இடத்துல போய் அது வைரஸ் உட்காருது. அப்புறம் அதே இதை கோட் பாக்கெட்லேயோ பேண்ட் பாக்கெட்டில் அப்படி வைக்கிறீங்க. இந்த கொசுக்கு அந்த வைரஸுக்கு ரொம்ப சந்தோஷம், என்னை இப்போ ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காருன்னு சொல்லி அந்த போயிருக்கிற இடத்துல அது என்ன பெருக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி 2 கை வைக்கும்போது இன்னும் கேட்கவே வேணாம், ஒரு கைக்கு மேலே 2 கையிலையும் அந்த வைரஸை நீங்கள் ஈஸியாக பரப்புறீங்க. கண்ட பக்கம் தொட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். முக்கியமாக இந்த செல்ஃபோன் கேட்கவே வேணாம், இது கை பிடிச்சிட்டு இதை தூக்குறீங்க. அப்புறம் இன்னொருத்தர் ஏங்க நாங்கள் ஒரு ஃபோன் பண்ணிக்கிட்டுங்களா அப்படின்னு உங்கள் ஃபோனை கேட்பார். நீங்கள் ரொம்ப தாராள மனசு வச்சு அதை அவருக்கு எடுத்து கொடுப்பீங்க. இல்லை அந்த ஃபோனை எடுத்து ஒரு இடத்துல வைப்பீங்க, அப்புறம் பாக்கெட்டில் வைப்பீங்க, பேனா, இப்படி எந்த இதிலெல்லாம் நம்ம கைப்பழக்கம் இருக்கோ அத்தனை இடத்துலையும் அது பரவருக்கு தயாராக இருக்கும். முக்கியமாக அந்த இருமல் முறை நான் இப்போ சொல்கிறேன், எப்படி பாதுகாப்பாக இருமுவது என்பது. ஒன்று, என்னை நல்லா கவனிங்க.
இருமல் வந்துருச்சா மற்றவங்க மேலே நான் இருமிடுவேன்லாம் சொல்லக்கூடாது. நான் பாதுகாப்பாக போய் பக்கத்தில் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு நீங்கள் பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துட்ருக்கலாம், கூட்டமாக இருக்கும், எப்படி இருமுவீங்க? ஒன்று உங்கள் இடது கையை தயவுசெய்து அப்படி தூக்கிடுங்க, இடது கை. ஏன்னா வலது கை பழக்கம் தான் நமக்கு நிறைய பேர்த்துக்கு உண்டு. அதனால தான் இந்த இடது கை சொல்கிறேன். இந்த இடது கையை அப்படி தூக்குங்க. அப்புறம் உங்கள் கழுத்தை கொஞ்சம் கீழே குனிங்க. இந்த கை இப்படி கொண்டு வாங்க. அப்படின்னு பண்ணும்போது நீங்கள் இருமுது வந்து உங்களுடைய அக்கிளுக்குள்ளே அந்த ஆக்சிலாக்குள்ளவே போய் நிற்கும். ஸோ உங்கள் மேலேயே நீங்கள் இருமிக்கிறீங்க அப்படி. ஸோ இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. நீங்கள் இருமுந்து வந்து இங்கேயோடு நின்று போகுது. ஸோ யாரும் வந்து இந்த இடத்த தொட போகிறதில்ல. எனவே நீங்கள் இருமுந்தெல்லாம் அந்த கிருமியெல்லாம் உங்கள் மேலேயே உங்களுக்குள்ளே அடைக்கலம் ஆகிடுது. அதனால் வெளியில் பரவுற வாய்ப்பை ரொம்ப குறைக்கலாம். இதுதான் பாதுகாப்பாக இருமல் முறை. எல்லோரும் இது இப்போ நீங்கள் செஞ்சு பார்த்துக்கோங்க. அப்படி அவர் வீட்டில் போய் உடனே நீங்கள் இந்த துணியை எடுத்துகிட்டு நல்லபடியாக துவைச்சி போட்டுடணும், உடம்பு குளிச்சிடணும். இப்படி நீங்கள் பண்ணும்போது ஒரு பெரிய சமுதாய தொண்டு ஆற்றுறீங்கன்றதை மறந்துடக்கூடாது. ஏன்னா உங்கள் பாதிப்புக்குள்ளானவர் உங்களோடைய அந்த வியாதி தானாக சரியாகவே போயிடும். ஏன்னா ஆல் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸ். அதே போல் இந்த லெப்டோஸ்பைரோசிஸ், ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் இந்த மழை தண்ணி தேங்குற இடத்துல இந்த எலிங்கெல்லாம் செத்து கிடக்கும். பெரிய எலிங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு வேளை இந்த வியாதியினாலேயே கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த எலிக்காய்ச்சல் என்று ரொம்ப முக்கியம். இது வந்து அந்த ஸ்பைரோகிட் சொல்கிறோம், அது ஒரு வகையான கிருமி. அது வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த எலியினுடைய சிறுநீரில் தான் அந்த கிருமிகள் வெளியேறும். ஸோ அது சாவறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா இருக்கிற நீர் மோஷன்லாம் போயிட்டுருக்கும், வாந்தி கூட எடுத்துருக்கோம், இல்லை யூரின் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த நீராகப்பட்டது பாதிக்கப்பட்ட அந்த கிருமியோடு இருக்கிற அந்த நீர் சிறுநீர் அங்கே தேங்கி இருக்கிற தண்ணியில் போய் கலந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிருமிகள் வந்து அதுக்குள்ளே அப்படியே நீந்திட்டு இனப்பெருக்கம் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கோம். எதுக்கு? ஒரு யாராவது ஏமாந்தவங்க உள்ளே வருவாங்களா அப்படின்ட்டு உள்ளே போவாங்க. ஸோ நாம் வந்து வெறுங்காலோடையோ இல்லை கால்கள் ஓப்பனாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அதுக்குள்ளே நடந்து போகும்போது அந்த காலில் புண்ணோ வெடிப்போ இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்டாக்ட் ஸ்கின் அதை வந்து நீடில் மாதிரி பங்க்சர் பண்ணிட்டு உள்ளே போயிடும் அந்த கிருமி. அப்படி உள்ளே போய் அப்படியே போயிட்டு ரத்தத்தில் கலந்து பின்னாடி லிவர், பிரெயின், ஐஸு இந்த மாதிரி முக்கியமான உறுப்புகளை பாதித்து உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையும் கொண்டு போயிடும். எனவே தண்ணீர் தேங்கி இருக்கிற இடத்துல நீங்கள் சாதாரணமாக காலை போய் அதில் அலசிக்கிறது அந்த பழக்கத்தெல்லாம் வைக்காதீங்க. அதே மாதிரி ஒரு வேளை நீங்கள் தண்ணியில் நடக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னா எவ்வளோ சீக்கிரம் போய் உங்கள் காலுக்கு நல்லபடியாக சோப் போட்டு கழுவிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. அங்கே அந்த தெருவில் நீங்கள் நடக்கிற தெருவில் பெருச்சாளிகள் மாதிரி செத்து கிடந்தால் உடனே நீங்கள் வந்து அதை கார்ப்பரேஷனுக்கு தெரியப்படுத்தணும். இந்த ஏரியாவில் 2-3 எலிங்க நாங்கள் பார்த்தோம் செத்து கிடந்தது அப்படின்னா உடனே அந்த இடத்துக்கு அவங்க தடுப்பு முறைக்கு அவங்க முயற்சி எடுப்பாங்க. ஸோ டாக்டர்கிட்ட போய் கேளுங்க. எந்த ஃபீவர் வந்தாலும் மருத்துவரோட போகிற பழக்கத்தை நீங்கள் தயவுசெய்து கடைப்பிடிங்க. ஏன்னா இப்போ நான் சொன்ன இந்த ஃபீவர் எல்லாமே வந்து ரொம்ப நேரம் நமக்கு டைம் கொடுக்கும் காப்பாற்றிக்கிறதுக்கு. அதையும் மீறி வரும்போது தான் அது ஆபத்துக்கு உயிருக்கு ஆபத்தை கொண்டு வருது. எல்லாத்துக்குமே மேனேஜ்மெண்ட் வந்து அதை ட்ரீட் பண்ணுற விதம் வந்து ரொம்ப ரொம்ப சுலபம். அது ஈஸியாக சாதாரண மாத்திரைகளில் அதை சரி பண்ணிக்கலாம், ஒரு சின்ன கவனத்தில் சரி பண்ணலாம், உணவு முறையில் சரி பண்ணிக்கலாம், பாதுகாப்பு முறையில் சரி பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு காம்ப்ளிகேஷன் ஆன பிறகு தான் ஐயோ இந்த ஜுரத்துக்குன்னு போனோம், அந்த ஆஸ்பத்திரியில் இவ்வளோ செலவாகி போச்சு, இவ்வளோ வெண்டிலேட்டரில் போட்டு விட்டாங்க, இப்போ டயாலிசிஸ் பண்ணுறாங்க, ஏன் அந்த மாதிரியெல்லாம் நம்ம அலோவ் பண்ணணும்? இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மனசில் வச்சு ஜுரம் வந்ததுன்னா 2 நாள் 3 நாள் கை வைத்தியமாக பார்க்குறது, நீங்களாகவே வைத்தியம் பண்ணுறது, கடையில் போய் மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லி சின்ன பையனை அனுப்பிச்சி விடுறது, இந்த பழக்கத்தெல்லாம் நீங்கள் மாற்றி மருத்துவருடைய பார்வையில் நீங்கள் போய் உங்களை ஒப்படைக்கும் போது
அந்த டாக்டரும் பொறுப்போடு கண்டிப்பாக உங்கள் நோய்க்கான காரண கரியங்களை கண்டுபிடித்து அதுக்கேற்ற ஆலோசனை சொல்லுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதோடு இன்னைக்கு நான் முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம். 6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC குகநாதன். உங்கள் நக்கீரன் இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.